அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 7ஆம் தேதி சுவிஸ் வானியல் ஆராய்ச்சியாளர் ருடால்ஃப் வுல்ஃப் அவருடைய பிறந்த தினம் இன்று. ருடால்ஃப் வுல்ஃப் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த வானியல் ஆராய்ச்சியாளரும் கணித வல்லுநருமான ருடால்ஃப் வுல்ஃப் பிறந்த தினம் இன்று. சுவிட்சர்லாந்தின் சூரிச் அருகே பாலண்டன் என்ற இடத்தில் 1816ஆம் ஆண்டு பிறக்கிறார். தந்தை பாதிரியார். சூரிச், வியன்னா, பெர்லின் பல்கலைக்கழகத்தில் பயில்கிறார் இவர். பெர்ன் அப்படின்ற பல்கலைக்கழகத்தில் கணிதம், இயற்பியல் மற்றும் வானியல் போன்ற 3 துறைகளுக்கும் பேராசிரியராக பணியாற்றியிருக்கிறார். ஒரு துறையில் மட்டும்தான் பேராசிரியராக பணியாற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். அதை பற்றி பேசுவோம்.